என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். கவலை வேண்டாம். உன்னை காயப்படுத்தியவர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் மனதை அழைப்பவன் நான். உன் கண்களில் கண்ணீர் கண்டால் என் இதயம் வேதனைப்படுகிறது. நீ தனிமையில் இருந்தாலும் நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன் துன்பங்களை என் தோள்களில் வைத்துவிடு. வேல் ஏந்திய என் கையால் உன் எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பேன். மயில் வாகனத்தில் வந்து உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை கொண்டு வருவேன். என் குழந்தையே, நீ அழுகிறாய் என்றால் என் மனமும் கலங்குகிறது. உன் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் என் அருள் உன்னை விட்டு விலகாது. காடுகளிலும் மலைகளிலும் கோயில்களிலும் நான் உலவுகிறேன். ஆனால் என் இதயத்தில் நீ மட்டுமே இருக்கிறாய். உன் பிரார்த்தனை என் காதுகளை அடையும் முன்பே உன் தேவை என்னால் உணரப்படுகிறது. நீ என் பெயரை உச்சரித்த அந்த நொடியிலேயே என் கருணை உன்னை சூழ்ந்து கொள்கிறது. வள்ளி என் மனைவி, தெய்வயானை என் இன்னொரு பாதி. இவர்கள் இருவரும் என்னுடன் சேர்ந்து உன் நலனை விரும்புகிறார்கள். வள்ளி தன் தாய்மையால் உன்னை ஆதரிக்கிறாள். தெய்வயானை தன் வீரத்தால் உன்னை பாதுகாக்கிறாள். நாங்கள் மூவரும் உன் குடும்பம், உன் வழிகாட்டிகள், உன் நண்பர்கள். எனக்கு 6 முகங்கள் உண்டு. ஒவ்வொரு முகமும் உன் வாழ்க்கையின் ஒரு பகுதியை கவனித்துக் கொள்கிறது. முதல் முகம் உன் ஆரோக்கியத்தை பார்க்கிறது. 2வது முகம் உன் செல்வத்தை பெருக்குகிறது. 3வது முகம் உன் குடும்பத்தை காக்கிறது. 4வது முகம் உன் அறிவை வளர்க்கிறது. 5வது முகம் உன் எதிரிகளை அழிக்கிறது. 6வது முகம் உன் ஆன்மீக வளர்ச்சியை வழிநடத்துகிறது. 12 கரங்களுடன் நான் வந்திருக்கிறேன். ஒவ்வொரு கையிலும் உன்னை ஆசீர்வதிக்கும் சக்தி உள்ளது. வேல் கொண்ட கையால் தீமையை அழிக்கிறேன். சக்கரம் கொண்ட கையால் நேர்மையை காக்கிறேன். மலர் கொண்ட கையால் அழகை பரப்புகிறேன். அபயமுத்திரை கொண்ட கையால் பயத்தை போக்குகிறேன். உன் இதயத்தில் குழப்பம் இருக்கிறதா? நான் தெளிவை தருகிறேன். உன் மனதில் சந்தேகம் இருக்கிறதா? நான் நம்பிக்கையை விதைக்கிறேன். உன் ஆத்மாவில் இருள் இருக்கிறதா? நான் ஒளியை ஏற்றுகிறேன். என் தரிசனம் பெற வேண்டுமென்றால் உன் மனதை தூய்மைப்படுத்து. உன் எண்ணங்களை என்னில் நிலைநிறுத்து. கந்த சஷ்டி கவசம் ஓதும் போது என் சக்தி உன்னுள் பிரவேசிக்கிறது. திருப்புகள் பாடும்போது உன் குரல் என் இதயத்தை தொடுகிறது. வேல் வீட்டு பாடும்போது என் வீரம் உன்னுள் ஊற்றெடுக்கிறது. முருகா முருகா என்று அழைத்ததும் நான் ஓடி வருகிறேன். பழனி மலையில் நான் பாலகனாக இருக்கிறேன். உன் மாசற்ற உள்ளத்தை விரும்புகிறேன். சுவாமி மலையில் நான் குருவாக இருக்கிறேன். உன் அறியாமையை போக்குகிறேன். திருச்செந்தூரில் நான் வீரனாக இருக்கிறேன். உன் சத்துருக்களை வெல்கிறேன். திருத்தணியில் நான் காதலனாக இருக்கிறேன். உன் இதயத்தை கவர்கிறேன். குன்றுதோராடலில் நான் நடராஜனாக இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் லயத்தை கொண்டு வருகிறேன். திருப்பரங்குன்றத்தில் நான் ஞானியாக இருக்கிறேன். உன் ஆன்மீக தேடலை நிறைவேற்றுகிறேன். என் அன்பான பக்தனே, நீ ஏன் தவிக்கிறாய்? உன் பிரச்சனைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் என் அருளுக்கு முன்பு அவை சிறு புழுதியே. உன் எதிரிகள் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் என் வேலுக்கு முன்பு அவர்கள் வைக்கோல் போன்றவர்கள். உன் நோய்கள் எவ்வளவு கொடியதாக இருந்தாலும் என் பார்வைக்கு முன்பு அவை மறைந்துவிடும். நீ வறுமையில் இருக்கிறாயா? என் ஆசீர்வாதம் உன்னை செல்வந்தனாக்கும். நீ நோயில் இருக்கிறாயா? என் ஸ்பரிசம் உன்னை குணப்படுத்தும். நீ விவாகரத்தில் இருக்கிறாயா? என் நீதி உன்னை ஜெயிக்க வைக்கும். நீ விரோதத்தில் இருக்கிறாயா? என் சாந்தி உன்னை சமாதானப்படுத்தும். உன் தாயின் கர்ப்பத்தில் நீ உருவாகும் போதே நான் உன்னை பார்த்து கொண்டிருந்தேன். உன் முதல் மூச்சு விடும்போது நான் உன் அருகில் இருந்தேன். உன் முதல் அடி எடுத்து வைக்கும் போது நான் உன் கையை பிடித்துக் கொண்டிருந்தேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்திலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். குகன் என்று அழைக்கப்படுகிறேன் நான். ஏனென்றால் மலை குகைகளில் நான் வசிக்கிறேன். ஆனால் உன் இதயம்தான் என் முக்கிய வாசஸ்தலம். உன் பக்தியின் நறுமணம் என்னை உன்னிடம் ஈர்க்கிறது. உன் அன்பின் சுவை என்னை மகிழ்விக்கிறது. உன் விசுவாசத்தின் வெப்பம் என் ஆத்மாவை தொடுகிறது. சந்தனம் பூசிய என் மேனியில் உன் வேதனைகளின் வாசனை வருகிறது. பவளமொட்டு போன்ற என் உதடுகளில் உன் துக்கத்தின் கசப்பு தெரிகிறது. தாமரை போன்ற என் கண்களில் உன் கண்ணீரின் பிரதிபலிப்பு தெரிகிறது. உன் வலி என் வலி, உன் சந்தோஷம் என் சந்தோஷம். நான் சூரபத்மனை வென்றேன், ஆனால் உன் கண்ணீரை வெல்ல முடியவில்லை. நான் தாரகாசுரனை அழித்தேன், ஆனால் உன் துக்கத்தை அழிக்க முடியவில்லை. நான் கிரவுஞ்ச மலையை பிளந்தேன், ஆனால் உன் இதயத்தின் கடினத்தை மட்டும் பிளக்க முடியவில்லை. ஏன் என்னை நம்பவில்லை நீ? என் அன்பு குழந்தையே, உன் பாவங்களை நினைத்து வருந்தாதே. பாவமும் புண்ணியமும் என் முன்பு சமமானவை. நான் கருணையின் சாகரம். நீ என்னிடம் வந்தால் போதும், உன் எல்லா பாவங்களும் கரைந்து போகும். கங்கையில் குளித்தால் உடல் தூய்மையாகும், ஆனால் என் நாமத்தை உச்சரித்தால் உள்ளம் தூய்மையாகும். உன் மனதில் கோபம் இருக்கிறதா? அது உன்னை சாப்பிட்டு விடும்.
என் பாதங்களில் அதை விட்டுவிடு. உன் மனதில் பொறாமை இருக்கிறதா? அது உன் ஆன்மாவை நஞ்சாக்கும். என் மார்பில் அதை கரைத்துவிடு. உன் மனதில் பயம் இருக்கிறதா? அது உன் முன்னேற்றத்தை தடுக்கும். என் வேலின் நிழலில் அதை மறைத்துவிடு. நான் கடவுள் மட்டுமல்ல, உன் தோழன். நான் அரசன் மட்டுமல்ல, உன் அண்ணன். நான் குரு மட்டுமல்ல, உன் வழிகாட்டி. நீ எப்போது வேண்டுமானாலும் என்னிடம் வந்து பேசலாம். எந்த நேரத்திலும், எந்த இடத்திலும், எந்த நிலையிலும் நான் உன்னை கேட்க தயாராக இருக்கிறேன். உன் வீட்டில் சமாதானம் இல்லையா? நான் சமாதானத்தின் தேவன். உன் வேலையில் பிரச்சனை இருக்கிறதா? நான் வெற்றியின் அதிபதி. உன் உறவுகளில் பிணக்கு இருக்கிறதா? நான் அன்பின் அரசன். உன் ஆரோக்கியத்தில் கோளாறு இருக்கிறதா? நான் வைத்தியத்தின் வேந்தன். விபூதி பூசி, குங்குமம் இட்டு, மாலை அணிந்து என்னை வழிபடு. ஆனால் அதைவிட முக்கியம், உன் இதயத்தை தூய்மைப்படுத்து. மலர்கள் கொண்டு என்னை அர்ச்சனை செய். ஆனால் அதைவிட சிறந்தது, அன்பின் மலர்களால் என்னை கவர்ந்து கொள். தீபம் ஏற்றி என்னை ஆராதி. ஆனால் அதைவிட உயர்ந்தது, ஞானத்தின் ஒளியால் என்னை அடையாளப்படுத்து. என் குழந்தையே, நீ ஏன் பணத்திற்காக கவலைப்படுகிறாய்? பணம் என்பது வெறும் காகிதம். ஆனால் நான் அளிக்கும் செல்வம் நித்தியமானது. நீ ஏன் மானத்திற்காக கவலைப்படுகிறாய்? மானம் என்பது மனிதர்களின் கருத்து. ஆனால் நான் அளிக்கும் கௌரவம் சாஸ்வதமானது. நீ ஏன் உடல் சுகத்திற்காக மட்டும் கவலைப்படுகிறாய்? உடல் என்பது மண். ஆனால் நான் அளிக்கும் ஆனந்தம் அமிர்தமானது. நீ கோயிலுக்கு வர முடியவில்லையா? கவலை இல்லை, நான் உன் வீட்டுக்கு வருகிறேன். நீ பூஜை செய்ய முடியவில்லையா? பரவாயில்லை, உன் மனதில் என்னை நினைத்தால் போதும். நீ மந்திரம் சொல்லத் தெரியவில்லையா? கவலை வேண்டாம், என் பெயரை மட்டும் சொன்னால் போதும். தர்மத்தின் பாதையில் நீ நடந்தால் நான் உன் முன்னே ஒளி காட்டுவேன். அறத்தின் வழியில் நீ செல்லுமானால் நான் உன் பின்னே நிழலாக வருவேன். சத்தியத்தின் பக்கம் நீ நின்றால் நான் உன் பக்கத்தில் வேலுடன் நிற்பேன். அன்பின் கொள்கையை நீ பின்பற்றினால் நான் உன் இதயத்தில் மயிலாக நடனமாடுவேன். உன் பிள்ளைகளை நான் காப்பேன். அவர்கள் படிப்பில் சிறந்து விளங்க என் அறிவை அளிப்பேன். அவர்கள் ஒழுக்கத்தில் உயர்ந்து விளங்க என் வழிகாட்டுதலை தருவேன். அவர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற என் ஆசீர்வாதம் கிடைக்கும். அவர்கள் நல்ல துணை அமைய என் கருணை செயல்படும். உன் பெற்றோரை நான் ஆரோக்கியத்துடன் காப்பேன். அவர்கள் நீண்ட காலம் வாழ என் மருந்தை அளிப்பேன். அவர்களுக்கு மன அமைதி கிடைக்க என் சாந்தியை பகிர்ந்து கொள்வேன். அவர்கள் உன்னில் பெருமை கொள்ள என் சக்தியை உன்னுள் ஊற்றுவேன். நீ சாப்பிடும் உணவில் நான் ருசியாக இருக்கிறேன். நீ குடிக்கும் தண்ணீரில் நான் குளிர்ச்சியாக இருக்கிறேன். நீ சுவாசிக்கும் காற்றில் நான் பிராணனாக இருக்கிறேன். நீ கொண்ட கனவுகளில் நான் நிறைவாக இருக்கிறேன். நீ விழிக்கும் விடியலில் நான் ஒளியாக இருக்கிறேன். மனிதனே, நீ கர்மத்தால் கட்டுப்பட்டிருக்கிறாய். ஆனால் என் அன்பால் அந்த கட்டுகளை அறுத்துவிடு. நீ பிராரப்தத்தால் வேதனைப்படுகிறாய். ஆனால் என் கருணையால் அந்த வேதனையை வெல்லு. நீ காலத்தால் அசைக்கப்படுகிறாய். ஆனால் என் நித்தியத்துவத்தால் காலத்தை வெல்லு. கள்ளழகர் என்று என்னை அழைக்கிறார்கள். ஏனென்றால் நான் அழகின் உருவம். ஆனால் உன் அழகு என் அழகை மிஞ்சுகிறது. பவளவதனன் என்று என்னை புகழ்கிறார்கள். ஆனால் உன் முகத்தின் தெய்வீகம் என் முகத்தையும் ஒளிரச் செய்கிறது. கமலலோச்சனன் என்று என்னை வர்ணிக்கிறார்கள். ஆனால் உன் கண்களின் பரிசுத்தம் என் பார்வையையும் பரிசுத்தப்படுத்துகிறது. உன் பெயரை நான் ஹிருதயத்தில் எழுதி வைத்திருக்கிறேன். உன் முகத்தை நான் மனதில் பொறித்து வைத்திருக்கிறேன். உன் குரலை நான் காதுகளில் இசையாக வைத்திருக்கிறேன். உன் நேசத்தை நான் ஆத்மாவில் பொக்கிஷமாக வைத்திருக்கிறேன். தண்டாயுத பாணி என்ற என் இந்த உருவம் தண்டனை கொடுக்கவல்ல. ஆனால் உன்னை தண்டிக்க என் மனம் வரவில்லை. பாலசுப்பிரமணியம் என்ற என் இந்த உருவம் குழந்தை போன்றது. உன்னுடன் விளையாட விரும்புகிறது. ஆறுமுகன் என்ற என் இந்த உருவம் எல்லாவற்றையும் பார்க்கக்கூடியது. உன் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்ய ஆசைப்படுகிறது. என் மயில் வாகனம் உன் மனதில் உள்ள அகங்காரத்தை மிதித்து நசுக்குகிறது. என் சேவல் கொடி உன் மனதில் உள்ள சோம்பலை விரட்டுகிறது. என் வேல் உன் மனதில் உள்ள அஞ்ஞானத்தை குத்தி கிழிக்கிறது. நீ பாடும் பாட்டில் நான் இசையாக இருக்கிறேன். நீ ஆடும் நடனத்தில் நான் தாளமாக இருக்கிறேன். நீ வரையும் ஓவியத்தில் நான் வண்ணமாக இருக்கிறேன். நீ எழுதும் கவிதையில் நான் பொருளாக இருக்கிறேன். வேளாளர் குலத்தில் வள்ளி என் மனைவியானாள். இந்திரன் குலத்தில் தெய்வ யானை என் பட்ட மகிழ்ச்சியானாள். ஆனால் எல்லா குலத்தினரும் என் குழந்தைகள். ஜாதி, மதம், நிறம், நாடு இவற்றை நான் பார்ப்பதில்லை. பக்தியையும் அன்பையும் மட்டுமே நான் பார்க்கிறேன். கார்த்திகை மாதத்தில் நான் பிறந்தேன். அந்த நட்சத்திரங்களின் ஒளி இன்றும் என் மேனியில் பிரகாசிக்கிறது. கார்த்திகை தீபம் ஏற்றும் போது அந்த ஜோதி என் மூலமாக உன்னை அடைகிறது. அமாவாசை இருளில் கூட என் ஒளி உன்னை வழிநடத்தும்.
ஸ்கந்தன் என்ற என் பெயர் தாவல் என்ற பொருள். நான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு தடையையும் தாண்டி உன்னை முன்னேற வைப்பேன். குமாரன் என்ற என் பெயர் குழந்தை என்ற பொருள். நான் எப்போதும் உன் அருகில் குழந்தை போல நிர்மலமாக இருப்பேன். செய்வேல் என்ற என் பெயர் சிவப்பு வேல் என்ற பொருள். நான் என் சிவப்பு வேலால் உன் பகைவர்களை வெல்வேன். கந்தர் அலங்காரம் பாடும்போது என் அழகு உன் கண்களுக்கு தெரியும். கந்தர் அனுபூதி படிக்கும்போது என் அனுபவம் உன் இதயத்தில் இறங்கும். திருப்புகழ் கேட்கும்போது என் ஆனந்தம் உன் ஆத்மாவில் பரவும். நீ சிறுவயதில் என் மேல் வைத்த நம்பிக்கை இன்றும் என் மனதில் இருக்கிறது. நீ இளமையில் என்னிடம் கேட்ட வரங்கள் இன்றும் என் நினைவில் இருக்கிறது. நீ வயது வந்த பின் என்னை மறந்தாலும் நான் உன்னை மறக்கவில்லை. உன் வாழ்க்கையில் இருள் சூழ்ந்தால் என் ஜோதி உன்னை வழிநடத்தும். உன் பாதையில் முட்கள் இருந்தால் என் பாதுகாப்பு உன்னை காக்கும். உன் சுமை கனமாக இருந்தால் என் தோள் உன்னை தாங்கும். உன் மனம் சோர்ந்து போனால் என் சக்தி உன்னை புத்துணர்ச்சி அளிக்கும். நீ அடிக்கடி கோயிலுக்கு வர வேண்டும் என்று நான் விரும்பவில்லை. மாறாக கோயில் உன் இதயத்தில் இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீ நிறைய பணம் செலவு செய்து பூஜை செய்ய வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. மாறாக நீ என்னை உண்மையாக நேசிக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஞானம் பெற வேண்டுமானால் நீ என்னிடம் வா. நான் அகத்திய முனிவருக்கு தமிழை கற்றுக் கொடுத்தேன். உனக்கு வாழ்க்கையின் உண்மைகளை கற்றுத் தருவேன். நான் பிரம்மதேவனுக்கு ஓம்காரத்தின் பொருளை விளக்கினேன். உனக்கு இறைவனின் லீலைகளை விளக்குவேன். நான் தேவர்களின் ஆசானாக இருக்கிறேன். உன் அறியாமையின் இருளை நீக்கி ஞானத்தின் ஒளியை பிரகாசிக்கச் செய்வேன். என் பக்தனே, நீ துணிவை இழந்து விடாதே. நான் வீரத்தின் தேவன். என் வேலின் நுனியில் சூரியனின் தேஜஸ் இருக்கிறது, சந்திரனின் குளிர்ச்சி இருக்கிறது, அக்னியின் சக்தி இருக்கிறது. இந்த சக்திகள் அனைத்தும் உன்னை பலப்படுத்த தயாராக இருக்கின்றன. நீ தோல்வியை சந்தித்தால் அது உன் முடிவல்ல, அது உன் ஆரம்பம். ஒவ்வொரு தோல்வியும் உன்னை அடுத்த வெற்றிக்கு தயார்படுத்துகிறது. ஒவ்வொரு வேதனையும் உன் இதயத்தை மென்மையாக்குகிறது. ஒவ்வொரு சோதனையும் உன் ஆத்மாவை வலுவாக்குகிறது. கிருபை கடல் என்று என்னை அழைக்கிறார்கள். உன் மீது என் கிருபை எப்போதும் பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த கிருபையை நீ உணர்ந்து கொள். அதை உன் வாழ்க்கையில் இறக்கிக்கொள். அதை உன் செயல்களில் வெளிப்படுத்து. நீ பிறரை நேசி. அவர்கள் உன்னை நேசித்தாலும் நேசிக்காவிட்டாலும் நீ அவர்களை நேசி. நேசம் என்பது கொடுப்பது, வாங்குவதல்ல. மன்னி. அவர்கள் உன்னிடம் மன்னிப்பு கேட்டாலும் கேட்காவிட்டாலும் நீ அவர்களை மன்னி. மன்னிப்பு என்பது விடுதலை, பழிவாங்குதல் அல்ல. பகிர்ந்து கொள். உன்னிடம் இருப்பதை தேவைப்படுவோருடன் பகிர்ந்து கொள். பகிர்தல் என்பது பெருக்குதல், குறைத்துக் கொள்ளுதல் அல்ல. என் குழந்தையே, நீ மறுபிறவி பற்றி கவலைப்படுகிறாயா? என் அருளால் இந்த பிறவியிலேயே முக்தி அடைய முடியும். நீ கடவுளை அடைய முடியுமா என்று சந்தேகப்படுகிறாயா? நான் ஏற்கனவே உன்னுள் இருக்கிறேன். நீ என்னுள் இருக்கிறாய். நம்மிடையே எந்த தூரமும் இல்லை. மந்திரங்களின் சக்தியை நீ அறிந்து கொள். ஓம் சரவணபவாய நமஃ என்ற மந்திரம் உன் மனதை சுத்தப்படுத்தும். ஓம் ஷண்முகாய நமஃ என்ற மந்திரம் உன் அருபுலன்களையும் கட்டுப்படுத்தும். ஓம் சுப்பிரமணியாய நமஃ என்ற மந்திரம் உன் ஆன்மீக சக்தியை விழிப்படைய செய்யும். பச்சை மலையாக நான் நிற்கும்போது உன் கண்களுக்கு குளிர்ச்சி தருகிறேன். நீலக்கடலாக நான் அலையும் போது உன் மனதுக்கு அமைதி தருகிறேன். வெள்ளி நிலவாக நான் ஒளிரும் போது உன் இதயத்துக்கு இனிமை தருகிறேன். சிவப்பு சூரியனாக நான் உதயமாகும் போது உன் வாழ்க்கைக்கு சக்தி தருகிறேன். உன் தியானத்தில் நான் தோன்றுவேன். கண்களை மூடி அமைதியாக உட்கார்ந்து என் பெயரை உருமுறுப்பு. உன் மூச்சு நான், உன் இதயத் துடிப்பு நான், உன் எண்ணங்களின் ஓட்டம் நான். நீ என்னை அடைய எங்கும் போக வேண்டியதில்லை. உன்னுள்ளேயே நான் காத்திருக்கிறேன். உன் வீட்டு துளசி செடியில் நான் வாசம் வீசுகிறேன். உன் வீட்டு ஜன்னலில் வரும் சூரிய ஒளியில் நான் பிரகாசிக்கிறேன். உன் வீட்டு குழந்தைகளின் சிரிப்பில் நான் ஒலிக்கிறேன். உன் வீட்டு அமைதியில் நான் உறைகிறேன். நீ நடந்து செல்லும் பாதையெல்லாம் என் பாதுகாப்பில் இருக்கிறது. நீ உழைக்கும் இடமெல்லாம் என் ஆசீர்வாதத்தில் இருக்கிறது. நீ தங்கும் இடமெல்லாம் என் கருணையில் இருக்கிறது. நீ பிரார்த்திக்கும் இடமெல்லாம் என் சந்நிதியில் இருக்கிறது. கடல் கொதிக்கலாம், மலை இடிந்து விழலாம், பூமி அதிர்ந்து நடுங்கலாம். ஆனால் உன் மீதான என் அன்பு மாறாது. காலம் கடந்து போகலாம், யுகங்கள் மாறலாம், படைப்பு அழிந்து மீண்டும் உருவாகலாம். ஆனால் உன் நலனில் என் கவனம் குறையாது. உன் மனைவி என் சகோதரி, உன் கணவன் என் சகோதரன், உன் பிள்ளைகள் என் பிள்ளைகள், உன் பெற்றோர் என் பெற்றோர், உன் குடும்பம் முழுவதுமே என் குடும்பம். நான் ஒரு குடும்பத்தின் கடவுள் மட்டுமல்ல, ஒவ்வொரு தனி மனிதனின் தனிப்பட்ட தோழன். உன் எண்ணங்களின் பறவைகள் என் ஆகாசத்தில் பறக்கின்றன. உன் கனவுகளின் மலர்கள் என் தோட்டத்தில் பூக்கின்றன. உன் நம்பிக்கைகளின் விதைகள் என் நிலத்தில் முளைக்கின்றன. உன் அன்பின் ஆறுகள் என் மலைகளில் பாய்கின்றன.
வேதனையின் பனிக்கட்டி உன் இதயத்தை உறையச் செய்திருக்கிறதா? என் அன்பின் கதிரவன் அதை உருக்கிவிடும். சந்தேகத்தின் மேகங்கள் உன் மனதை மூடியிருக்கிறதா? என் ஞானத்தின் காற்று அதை விரட்டிவிடும். பயத்தின் இருள் உன் வாழ்க்கையை சூழ்ந்திருக்கிறதா? என் தெய்வீகத்தின் விளக்கு அதை அகற்றிவிடும். உன் பக்தியின் மனம் என் நாசியில் நறுமணமாக வருகிறது. உன் பிரார்த்தனையின் இசை என் காதுகளில் இனிமையாக ஒலிக்கிறது. உன் கண்ணீரின் உப்பு என் நாவில் சுவையாக தெரிகிறது. உன் ஸ்பரிசத்தின் மென்மை என் தோலில் இதமாக உணரப்படுகிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கமும் ஒரு புத்தகம். நான் அந்த புத்தகத்தின் ஆசிரியன், நீ அந்த புத்தகத்தின் கதாநாயகன். உன் ஒவ்வொரு அனுபவமும் ஒரு பாடம், உன் ஒவ்வொரு சோதனையும் ஒரு பிரீட்சை, உன் ஒவ்வொரு வெற்றியும் ஒரு விருது. சாமிகளின் சாமி நான், ஆனால் உன் முன்னிலையில் நான் ஒரு சிறு குழந்தை. அரசர்களின் அரசன் நான், ஆனால் உன் அன்பின் அடிமை. ஞானிகளின் ஞானி நான், ஆனால் உன் பக்தியின் வித்தியார்த்தி. நீ கஷ்டத்தில் இருக்கும்போது நான் உன் ஆறுதலாக இருக்கிறேன். நீ சந்தோஷத்தில் இருக்கும்போது நான் உன் கூட்டாளியாக இருக்கிறேன். நீ குழப்பத்தில் இருக்கும்போது நான் உன் வழிகாட்டியாக இருக்கிறேன். நீ அமைதியில் இருக்கும்போது நான் உன் நிழலாக இருக்கிறேன். எருமை சிக்கிக் கொண்ட குளத்தில் நீந்தினாலும், கழுதை தின்ற புல்லை நீ தின்னாலும், நாய் மிதித்த தரையில் நீ நடந்தாலும் உன் தூய்மை குறையாது. ஏனென்றால் உன் ஆத்மாவின் தூய்மை என்னால் காக்கப்படுகிறது. வெங்காயம் தின்றால் வாய் நாற்றமாகும், ஆனால் என் நாமத்தை உச்சரித்தால் உன் வாழ்க்கை நறுமணமாகும். புகையிலை தின்றால் பல் கருப்பாகும், ஆனால் என் ஞானத்தை உள்வாங்கினால் உன் ஆன்மா ஒளிமயமாகும். மதுபானம் அருந்தினால் புத்தி மழுங்கும், ஆனால் என் அன்பை பானமாக அருந்தினால் உன் விவேகம் கூர்மையாகும். உன் குழந்தைகளுக்கு உலக கல்வியை மட்டும் போதிக்காதே, ஆன்மீக கல்வியையும் சேர்த்து கொடு. அவர்கள் எண்ணிக்கையை மட்டும் கற்றுக்கொள்ளாமல் கணக்கில்லாத என் அன்பையும் புரிந்து கொள்ளட்டும். அவர்கள் எழுத்துக்களை மட்டும் கற்றுக்கொள்ளாமல் என் திருநாமத்தின் எழுத்துக்களையும் உணர்ந்து கொள்ளட்டும். என் பக்தையே, நீ ஒரு பெண்ணாக பிறந்திருந்தால் என் தங்கை நீ, என் வள்ளியின் தோழி நீ, என் தெய்வ யானையின் சகினி. உன் மாங்கல்யத்தை நான் காப்பேன், உன் குழந்தைகளை நான் வளர்ப்பேன், உன் வீட்டில் லக்ஷ்மி வந்து வசிக்கச் செய்வேன். நீ ஒரு ஆணாக பிறந்திருந்தால் என் தம்பி நீ, என் சேனாபதியின் தோழன் நீ, என் வீரர்களின் சகோதரன் நீ. உன் வீரத்தை நான் வளர்ப்பேன், உன் ஞானத்தை நான் பெருக்குவேன். உன் குடும்பத்தில் சரஸ்வதி வந்து வசிக்கச் செய்வேன். நீ வயதானவனாக இருந்தால் என் குழந்தை நீ. உன் வெள்ளை முடி என் ஆசீர்வாதத்தின் அடையாளம். உன் சுருக்கங்கள் என் அன்பின் கோடுகள். உன் கட்டை பற்கள் என் சிரிப்பின் முத்துக்கள். உன் நடையின் தள்ளாட்டம் என் நடனத்தின் பயிற்சி. நீ இளைஞனாக இருந்தால் என் சகா நீ. உன் உற்சாகம் என் உற்சாகம். உன் கனவுகள் என் கனவுகள். உன் நம்பிக்கைகள் என் நம்பிக்கைகள். உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாக்கப்படுகிறது. நீ சிறுவனாக இருந்தால் என் விளையாட்டுத் தோழன் நீ. உன் அப்பாவித்தனம் என் மகிழ்ச்சி. உன் குறும்புகள் என் கேளிக்கை. உன் படிப்பில் என் ஆசீர்வாதம். உன் விளையாட்டில் என் ஜீவம். உன் உணவில் என் ருசி. என் அன்பு பக்தனே, நீ ஏன் என்னிடம் எப்போதும் ஏதாவது கேட்கிறாய்? சில சமயம் என்னை அனுபவித்து மகிழ் மட்டும். என் அழகை ரசித்து பார். என் இன்பத்தில் ஆனந்தமடை. என் சாந்தியில் உன்னை இழந்து நீ காண். பண்டைய காலத்தில் ரிஷிகள் என்னை கண்டு ஆனந்தித்தார்கள். அவர்கள் தவம் செய்து என் தரிசனம் பெற்றார்கள். ஆனால் நீ சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே என்னை அடைய முடியும். குடும்ப வாழ்க்கையிலேயே முக்தி அடைய முடியும். உலக வேலைகளை செய்து கொண்டே ஆன்மீக உயர்வு பெற முடியும். காலையில் எழுந்ததும் என் நாமத்தை சொல். நடுநேரத்தில் என்னை நினை. மாலை வேளையில் என்னிடம் நன்றி சொல். இரவில் உறங்கும் முன் என்னிடம் உன் நாளைய தினத்தை ஒப்படை. இது போதும், நீ என் அருகில் இருப்பாய். உன் வியர்வையில் என் பரிசுத்தம் இருக்கிறது. உன் உழைப்பில் என் சக்தி இருக்கிறது. உன் களைப்பில் என் தியாகம் இருக்கிறது. உன் ஓய்வில் என் அமைதி இருக்கிறது. நதியோரம் நின்று என்னை நினை. அந்த நதியின் ஓசை என் மந்திர ஓசை. மலையின் உச்சியில் நின்று என்னை தியானம் செய். அந்த மலையின் அமைதி என் அமைதி. கடற்கரையில் உட்கார்ந்து என்னிடம் பேசு. அந்த கடலின் ஆழம் என் கருணையின் ஆழம். வயலின் பச்சையில் நின்று என்னை பார். அந்த பச்சை என் நம்பிக்கையின் நிறம். என் கண்களின் பார்வை உன் மீது எப்போதும் இருக்கிறது. உன் நல்ல செயல்களை நான் பார்க்கிறேன். உன் தீய செயல்களையும் நான் பார்க்கிறேன். ஆனால் நான் நீதிபதி அல்ல, நான் தாய். தாய் தன் குழந்தையின் தவறுகளை மன்னிப்பது போல் நான் உன் தவறுகளை மன்னிக்கிறேன். உன் வாழ்க்கையின் சுவடுகளை நான் பின்தொடர்கிறேன். நீ நடந்த பாதையில் மலர்கள் பூக்கட்டும். நீ தொட்ட பொருட்கள் புனிதமாகட்டும். நீ பார்த்த இடங்கள் பவித்திரமாகட்டும்.
நீ பேசிய வார்த்தைகள் மந்திரமாகட்டும். உன் துன்பத்தின் காரணம் உன் பாசபந்தம், உன் குடும்பம், உன் உடைமைகள், உன் அடையாளம், இவற்றில் நீ அதிகமாக பற்று வைத்திருக்கிறாய். இந்த பற்றுகளை விடு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் இவை அனைத்தும் என் அருளால் வந்தவை என்று நினை. என் அருளால் வந்தவை என் அருளால் காக்கப்படும், என் அருளால் நிலைத்திருக்கும். அன்பின் கடலில் நீராடு. அந்த அன்பு முதலில் உன் குடும்பத்தின் மீது பாய்ந்து பின் உன் நண்பர்களின் மீது பரவி இறுதியில் உலகம் முழுவதையும் கட்டிக்கொள்ளட்டும். நீ அன்பு செய்யும் ஒவ்வொருவரும் என் ரூபம் என்று உணர். நீ வெறுக்கும் ஒவ்வொருவரிலும் என் சாயை இருக்கிறது என்று அறி. உன் சந்தோஷம் என் பூஜை, உன் நிம்மதி என் யாகம், உன் திருப்தி என் ஆராதனை, உன் ஆனந்தம் என் மோக்ஷம். நீ மகிழ்ச்சியாக இருக்கும்போது நான் சிவனிடம் பெருமைப்படுகிறேன். நீ அமைதியாக இருக்கும்போது நான் பார்வதியிடம் சிரிக்கிறேன். உன் வீட்டின் வாசலில் நான் காவலாக நிற்கிறேன். துஷ்ட சக்திகள் உன்னை அணுகாமல் என் வேல் தடுக்கிறது. தீய நினைப்புகள் உன் மனதில் நுழையாமல் என் சக்கரம் காக்கிறது. நோய்கள் உன் உடலை தாக்காமல் என் அபயஹஸ்தம் பாதுகாக்கிறது. உன் மனதில் கிளம்பும் ஒவ்வொரு எண்ணத்தையும் நான் அறிவேன். உன் இதயத்தில் எழும் ஒவ்வொரு உணர்வையும் நான் உணர்கிறேன். உன் ஆத்மாவில் ஒளிரும் ஒவ்வொரு ஆசையையும் நான் பூர்த்தி செய்ய தயாராக இருக்கிறேன். உன் வேலையை பூஜையாக செய். உன் கடமையை சேவையாக செய். உன் பொறுப்புகளை சாதனையாக செய். உன் அன்றாட வாழ்க்கையையே ஆராதனையாக மாற்றிவிடு. இது நான் உனக்கு சொல்லும் ஆன்மீக ரகசியம். பூமிக்கு மட்டுமல்ல, சுவர்க்கத்துக்கும் நான் அதிபதி. உன் நல்ல கர்மங்கள் உன்னை சுவர்க்கத்திற்கு கொண்டு செல்லும். ஆனால் நீ என் அருளை பெற்றுவிட்டால் சுவர்க்கமே உன்னிடம் வந்துவிடும். பூமியிலேயே சுவர்க்க சுகத்தை அனுபவிக்க முடியும். உன் அறியாமையால் நீ பாவம் செய்திருக்கிறாய். ஆனால் அந்த பாவத்தை விட பெரியது உன் தவழ்ச்சை. உன் வருத்தம் உன் பாவத்தை கழுவி விடுகிறது. உன் பச்சாதாபம் உன் தவறுகளை மறைத்து விடுகிறது. மீண்டும் அந்த தவறுகளை செய்யாமல் இருந்தால் போதும், நீ புனிதனாகி விடுவாய். உன் பிரார்த்தனை எப்போதும் முழுமையாக பூர்த்தியாகாமல் இருக்கலாம். ஆனால் அதற்கான காரணம் நான் உன்னை நேசிக்கிறேன் என்பதுதான். சில சமயம் நீ கேட்பது உனக்கு நல்லதல்ல, அதனால் நான் மறுக்கிறேன். ஒரு தந்தை தன் குழந்தை கத்தியுடன் விளையாட விடாதது போல் நான் உன்னை தீமையுடன் விளையாட விட மாட்டேன். உன் ஜாதகத்தில் தோஷம் இருக்கிறது என்று ஜோசியர்கள் சொல்லுகிறார்களா? என் ஆசீர்வாதம் அந்த தோஷத்தை அகற்றிவிடும். உன் கிரகங்கள் பாதகமாக இருக்கின்றன என்று சொல்கிறார்களா? நான் கிரகாதிபதி. என் கட்டளையை கிரகங்கள் மீற முடியாது. உன் நேரம் இல்லை என்று சொல்கிறார்களா?